வணக்கம் மக்களே, சக்தி டெக் சேனலுக்கு வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதனோட வந்து சம்மந்தமில்ல வீடியோஸ் வந்து போட்டுன்னு கேட்டிங்களா, எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரீம்ஸ் வந்து இருக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எங்கேயாச்சும் வந்து ரைடு வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்து வரலான்ட்டு ஒரு ட்ரீம்ஸ் வந்து வச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த இடம். நீங்கள் வந்து ஊட்டி, இந்த கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் நீங்கள் வந்து போக வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நம்மளோட தமிழ்நாட்டிலே ஊட்டி மாதிரி ஒரு கிளைமேட்டில் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸை பற்றி தான் பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிவன் கோயில், அது பக்கத்துலேயே வந்து நீர்வீழ்ச்சி, ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்டில் நீங்கள் ஃபுல்லாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டு வந்தாலும். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. அதோட லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து எப்படி வந்து போனோன்னு கேட்டிங்கன்னா, சண்டே அதுவுமே செம்ம போரிங்காக இருந்துச்சு. சரி, ஓகே, எங்கேயாச்சும் வந்து ட்ராவலிங் வந்து போகலான்ட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நானும் வந்து முடிவு வந்து பண்ணோம். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வந்து முடிச்சுட்டு இருந்தோம். லாங் ட்ரைவும் வந்து எங்கேயும் வந்து போக முடியாது. நெக்ஸ்ட் டே வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகணும். அதனால் வந்து மார்னிங் போய்ட்டு ஈவினிங் வந்து ரிட்டன் வர மாதிரி எங்கேயாச்சும் வந்து ரைடே வந்து போகலான்னு முடிவு வந்து பண்ணோம். அப்போ தான் வந்து ஒரு சிவன் கோயில் வந்து கேள்விப்பட்டோம். சரி, ஓகே, அந்த இடத்துக்கு வந்து போகலான்ட்டு மார்னிங் வந்து பைக் வந்து எடுத்துக்கிட்டு எங்கள் ஊர்லேருந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான். சரி, ஓகேன்ட்டு பெட்ரோல் வந்து போட்டுக்கிட்டு ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்து போயிட்டோம். போக போக ரோடு வந்து நல்லா இருந்துச்சு. கிட்ட போக போக ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து குழியும் மேடுமா கல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஓட்ட கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு பைக்கு. இருந்தாலும் ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்து போயிட்டோம். அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு பைக் வந்து ஸ்டாண்டில் வந்து போட்டு உங்களுக்கு வந்து அந்த சிவன் கோயிலுக்கிட்டே ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு பைக் வந்து போய்ட்டு நீங்கள் வந்து நிறையா தூரமெல்லாம் நடக்க வேண்டியதே வந்து கிடையாது. ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் வந்து நடந்தாலே போதும். அந்த இடத்துக்கு வந்து சிவன் கோயில்கிட்ட வந்து போயிடலாம். நீங்கள் வந்து போகிற வழியிலிருந்தே நீங்கள் வந்து அந்த ஆறு வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து போகும்போது வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் வந்து போயிடுச்சு. அதே வந்து நீங்கள் வந்து மழை கிளைமேட்டுக்கு வந்து போனீங்களா, தண்ணி வந்து அதிகமாக வந்து போகும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நடந்து போனீங்களா, அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி போகும். அது மேலேயே நீங்கள் வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த சிவன் கோயில்கிட்ட. அது மேலே நீங்கள் வந்து நடந்து போயிட்டு அந்த சிவன் கோயிலை வந்து பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து அது பக்கத்தில் வந்து ஒரு பிரிட்ஜ் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த பிரிட்ஜில் வந்து கீழே வந்து அப்படியே நீர்வீழ்ச்சி குதிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து போகும்போது தண்ணி வந்து கம்மியாக போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து பயங்கரமாக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கு வந்து. அது கீழே வந்து இறங்கி வந்தோம் அந்த பிரிட்ஜுக்கு கீழே. அதெல்லாம் இந்த வீடியோஸ் வந்து தெளிவாக காட்டுறோம் பாருங்கள். நிறைய பேர் இதில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சிவன் கோயிலுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிலை வந்து இருக்கும். ஸோ இந்த சிலையை நீங்கள் வந்து அந்த சிவன் கோயில் பின்னாடி வந்து பார்க்கலாம். இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து நடக்கும்போது பார்த்து மெதுவாக வந்து நடங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வேகமாக நடந்து என்னோடய கால் வந்து ஸ்லிப் ஆகிட்டு என்னோடய மொபைல் டிஸ்பிளேவே போயிடுச்சு. அதனால தான் 1 டேஸ் வந்து வீடியோஸ் வந்து டிலே ஆகிடுச்சு. என்னோடய மொபைல் டிஸ்பிளே வந்து போயிடுச்சு. அது ஒரு வழியாக ரெடி பண்ணி இப்போது ஓகே ஆகிடுச்சு மொபைல். அதெல்லாம் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து போகும்போது பார்த்து வந்து மெதுவாக வந்து நடங்க. கால் வந்து வலிக்கு விட்டுரும். அதனால தான் வந்து சொல்கிறேன். என்னோடய மொபைலில் வந்து வலிக்கு விட்டு என்னோடய மொபைல் டிஸ்பிளே வந்து போயிடுச்சு. ஆனால் கிளைமேட் வந்து பயங்கரமாக இருக்குது இந்த இடத்துல. நான் வந்து ஃபுல்லாக என்ஜாய் வந்து பண்ணேன். நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்த வந்து அப்படியே ஜாலியாக வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து சாமியை வந்து கும்பிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தாலும் முடிவு வந்து பண்ணேன். அந்த இடத்துக்கு வந்து போய் பார்க்கும்போது தெரிஞ்சு எல்லாருமே வந்து கீழே வந்து அந்த நீர்வீழ்ச்சியில் வந்து ஜாலியாக வந்து குளிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஃபுல்லாக என்ஜாய் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நம்மளோட கை காலமும் வந்து சும்மா இருக்காது. சரி, ஓகே, நாமளும் வந்து குளிக்கலான்ட்டு சரி, ஓகே, நானும் வந்து குளிக்க ஆரம்பித்தேன். ஃபுல்லாக என்ஜாய் வந்து பண்ணேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து போனீங்களா, கண்டிப்பாக வந்து என்ஜாய் வந்து பண்ணி மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து போக. இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். அந்த லொக்கேஷன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்துக்கு வந்து போயிடலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக வந்து என்ஜாய் வந்து பண்ணுவீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.